ஒன் டேப் நிறைய பேர் அடிப்பீங்க, அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக தூக்கக்கூடாது. அதை நான் அடித்து காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இது பாருங்கள், ட்ரைனிங்கில் போன முன்னாடி ஸ்ட்ரெயிட்டாக போய்ட்டு நான் வந்து ஒரு அசால்ட் ரிலீஃபியர்லேயும் ஒரு ஒன் டேப் வச்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பிளாஸ்மாவும் M14 எடுத்துகிட்டு போய்ட்டு ஒரே ஒரு ஒன் டேப் வச்சு காமிக்கிறேன். ஓ, நான் ஒத்தால் தான் இருக்கேன், இருங்க எல்லாருமே வரணும். வந்துட்டனா? இந்த சுடுற பட்டன் வந்து இந்த இதில் தூக்கணும். சொல்லி கொடுத்துட்டு இருக்க பற்றி ஒருத்தன் அஸ்டான பாருங்க. இப்போ பாருங்க, மூவ் கண்ட்ரோல் பின்னாடி வச்சுட்டு சுடுற பட்டனை வந்து மேலே தூக்கணும். மேலே கூட இல்லை, ஒரு யூ ஷேப்பில் தூக்கணும். இப்படி தூக்கணும். இந்த மாதிரி தூக்கினா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துட்டா இப்படும். எவன்டா அது கார்னேட் எடுத்து பிறந்துகிட்டு இருக்கேன். இந்த கார்னேட் நம்ம அதுக்கு ரெடியாக அவனை பிறந்துட்டான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து வேற கண்ணு எடுக்கலாம் பாருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேராஃபிலும் M4 ஒன்று அடிக்கலாம். இந்த 2 கண்ணில் ஒன் டாப் அடிக்கலாம். நான் அடித்த ட்ரிக்கு, நான் அடித்த ஒன் டாப் எப்படி அடிக்கணும்னு சொன்னது வந்து எல்லாத்துலேயுமே இருக்கும். அது மூவ் பண்ணுற பட்டனை பின்னாடி வச்சுட்டு ஃப்ரண்ட் ஒன் டாப் அடிக்க வந்து இந்த 2 கல்லே ஆச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்க்க வந்து என்ன கண்ணுன்னு சொல்லிட்டு அதில் தான் போய்ட்டு பார்க்கணும். நெக்ஸ்ட்டு AK வந்துட்டு ஸ்கார். AKல வந்துட்டா படிக்கிறது ரொம்ப கஷ்டம் தான், ஆனால் ஸ்காரில் ரொம்ப ஈஸியாக இருந்தது. AK எப்படி அடிக்க போகிறேன்னு எனக்கே தெரில. ஷார்ட் கன் அடிக்கிறாங்க. பார்க்க போகிற கன் என்ன கண்ணு, அதே இதில் தான் போய்ட்டு பார்க்கணும். போகலாம். நெக்ஸ்ட் VSS அண்ட் க்ரோஸா. இந்த 2 கண்ணுலையுமே நல்லா தான் ஹெட் விழும். VSS நிறைய பேர் வேஸ்ட்டான கண்ணு நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் அது நல்ல கண் தான். அக்யூரசி, டபுள் அக்யூரசி ஸ்கின் வேறு வச்சுட்ருங்க. டபுள் அக்யூரசின்னு சொல்கிறாங்க, மேலே பண்ண முடியுது. பெரிய பிளேயர் மாதிரி சும்மா இந்த M1 வச்சுட்டு இருந்தா பெரிய பிளேயர் பண்றேன். எங்க ஒரு சில புல்லட் படாததுக்கு வந்து நீங்கள் எதுவுமே ஆகாது, ரீகால் ஆகிடும். இந்த ரீகால் அதிகமாகும், புல்லட்லாம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் பட்டுன்னு ஒரு ரீலோட் பண்ணிங்கன்னா ரீகால் பாருங்கள். சுட்டுக்கிட்டே இருந்தால் படாது கண்டிப்பாக. வந்துட்டா புல்லட்னா நீங்கள் பட்டுனது கன் வந்து படையே மாட்டேது. ரீகால் என்னன்னே தெரியல. இன்னைக்கு சரி, நம்ம இப்போ இந்த 2 கண்ணையும் வச்சு நெக்ஸ்ட் பார்க்க போகிற கன் வந்து கண்டிப்பாக என்ன கண்ணாக இருக்கும். நெக்ஸ்ட்டு SKSலேயும் 300 புல்லட் போகணும். SKS ஹெட்ஷாட் வைப்பானுங்க தான் நிறைய பேர், ஆனால் அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் நம்ம கிடையாது. நம்ம ஃபோன் ரேஞ்சுக்கும் என்னோட ரேஞ்சுக்கும் சுத்தமாக ஒர்க் ஆகுது. வெற்றிகரமாக ஒரு ஒன் ஷாட் விழுந்து விட்டது. சரி, நெக்ஸ்ட் 100 புல்லட் கன். இதில் என்ன தான் அடிக்கணும்.
பார்த்தீங்களா வந்துட்டு படிக்கணும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து அடிக்க வேண்டிய நிறைய லட்சம் வந்துட்டு இப்போ நெக்ஸ்ட்டு போயிட்டு பார்க்கலாம். ஃபேமஸ் அண்ட் ட்ராகனோவா. ஓ ஃபேமஸ் எஸ்கேஸ்லேயே நல்லா அடிக்க முடியாது. இதில் ட்ராகனோவால் எங்கேருந்து அடிக்க போகிறேன்னு தெரில எனக்கு. ஃபேமஸ் ட்ரை பண்ணலாம். ஃபேமஸ் பாருங்க நான் வெற்றிகரமாக ஒரு ஒன் டாப் அடிக்கப்பட்டுள்ளது. எப்படி ஒரு ஒன் டாப் அடித்தாச்சு. ட்ராகனோவால் 2 அடிச்சா செத்துருவாங்கன்னு தெரியும். இருந்தாலும் அதுலேயே ஒரு ஒன் டாப். ட்ராகனோவில் ஒரு அற்புதமான ஒன் டாப் ஒன்று வந்துருக்கு. சரி ட்ராகனோவா ஃபேமஸ் ஒரு ஒன் டாப். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு எடுக்க போகிற கன் என்னது. வா எக்ஸமேட் அண்ட் M60. எக்ஸமேட் ஸ்கின் வச்சுருந்தா தான் ஹெட்செட்டில் அவ்வளோன்னு இல்லை, நார்மலாக சில ஹெட்செட் விழும். பாருங்க ஆனால் எனக்கு பிடிச்ச ஃபேவரட்டான என்ன எக்ஸமேட் தான். நல்லாவும் வந்துட்டு விடும். ஹெட்செட்டில் அதில் அடிக்கிறதுனா நீங்கள் இதுலேயே ட்ரை பண்ணுங்க. எக்ஸமேட் A194 ரெண்டுமே நல்லா அடிக்கும். ஒரு ஓபி ஹெட்செட். ஆனால் கஷ்டப்பட்டு அடிச்சு ஹெட்டும் வேஸ்ட் ஆகும் போச்சு. உடம்புல படத்தா இருக்கும். மீதி இருக்கிற ஒரு புல்லட்டுமே மொத்தமாக எடுத்து ஹெட்டில் தான் சொருகணும். அப்போ தான் அது ஒன் டாப்பு. இல்லைன்னா அது பேர் ட்ராகன். நெக்ஸ்ட் நம்ம M60யில் பார்ப்போம். இந்த மாதிரி தான் ரொம்ப கலர். எனக்கு எதுவும் இவன் கூட விளையாடத்தை பார்த்தா எனக்கு M60 ஃபைட் தான் நினைக்கிறேன். ஒரேடியாக தான் சேர்த்து போய் வெற்றிகரமாக வருவான்ட்டு சாவ போகிறேன்னு தெரிஞ்சிச்சா, அதனால வெளியே வந்துட்டேன். வாங்க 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 பார்க்கலாம் என்ன கன் எடுக்கலாம். நெக்ஸ்ட் A94. இந்த கன்லாம் நம்ம எப்படி இருந்தாலும் யூஸ் பண்ண பார்த்துக்கலாம். அதனால் நம்ம வந்து இதுக்கு பதிலாக எங்கே அந்த கன்று A194 யூஸ் பண்ணலாம். பெஸ்ட் வந்துட்டாங்கன்னா A194 எக்ஸமேட் ரொம்ப பிடிச்சல. சொன்னல இப்போ நான் வந்து நீங்கள் வந்து ட்ரெயினுக்கு விளையாடிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து உங்கள் ஃபோனு இது லைஃப் இல்லைனா பட்டுன்னு லைஃப்பை பார்த்துக்கிட்டு அடிக்காமல் போய்ட்டு மெடிக்கல் போட்டது அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஸ்ட்ரெயிட்டாக போய்ட்டு அடிக்க தான் போகும். ஏன்னா ட்ரைனிங்கில் செத்தால் நம்மளுக்கு எதுவும் குறைய போகிறது கூட ட்ரைனிங் பண்ணலாம். அதனால் இந்த லைஃப் குறைய பண்ண முடியும். கேஜி புதுசாக அந்த அக்யூரேசி தர மாட்டேது. இப்போ விட்ட புதுசாக பூயா ஸ்கின் அக்யூரேசி தராங்க. அது அந்த ஸ்கின் வேணா இருந்துச்சுன்னா நல்லா அடிக்கலாம் ஏஜில். சரி நம்ம நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இது SMG புல்லட் வந்து போடணுன்னா சொல்லுங்கள். அது வந்து அடுத்த வீடியோவில் வந்து போடுறேன். ஆனால் நம்ம வந்து இப்போ வந்து இந்த டபுள் புல்லட் ஷாட்கன் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க ஹெட்செட் அடிக்கிறது.
அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ரொம்பவும் நல்லா ஹெட்செட் வரும் டபுள் ஷார்ட் கனில். அதுக்கு ஒரே ட்ரிக் தான். நான் ஃபஸ்ட்டு சொன்ன யூஸ்ஃபுல்லாக தூக்கிட்டேன் ஒரு பேட்ரி பார்த்தீங்களா. இந்த இது சுடுற பட்டன் வந்து ஒரு யூ ஷேப்பில் தூக்கணும். அப்போ தான் இந்த ஹெட்ஷாட்டுன்றது டபுள் புல்லட்டில் வரும். நிறைய யூடியூப்பில் பார்த்துருக்காங்க. அது இந்த யூடியூப்பில் பாட்டு அப்படி நீங்கள் ஹெட்ஷாட் அடிக்க கற்றுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபஸ்ட்டு. கொஞ்சம் கலர் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஹெட்செட் வந்து மாற்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். கரெக்டான நேரம் வரப்போ தான் அந்த ஹெட்செட் வைக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக ஹெட்செட் விடாது. ஓடிக்கொண்டே இருப்போம். நினச்சி மாற்றான்னு பார்க்கலாம். ஆஹா நடக்குது. இவனும் க்ளோவல் போட்டான். க்ளோவில் போடலாம். நம்ம உட்காந்து இருந்துக்கிறான். சரின்னு சொல்லி நானும் அப்படியே அமைதியாக இருக்கேன். உட்காந்து எழுதுல ஹெட்செட் வந்து ட்ரை பண்ணுறேன். அப்படியே அடிக்க வந்தால் நான் அடிச்சிடுவேன். ஈஸியாக அடிச்சிடுவேன். போகணும் உள்ளேயே நான் சிக்க வச்சிட்டாங்களே. இது ஏதோ புது பக்கு மாதிரி இருக்கு. போகணும் எதுவுமே நல்லா பண்ணல. சரி இந்த பக்கு வேணா எப்படியாச்சும் பண்ணுறதுக்கு வேணா எப்பயாச்சும் ஒரு வீடியோவில் வேணா சொல்கிறேன். சரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த டான்ஸுக்கு ஷேரும் பண்ணுங்கள். ஷேர் திஸ் ஈவெண்ட்.